ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பொறியாளர் ஹரிபிரசாத். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட போகிறோம். ஸோ அந்த வீட்டை நாமளே நின்று கட்டணும். ஒரு சிலர் முடிவு எடுத்திருப்பாங்க, ஒரு சிலர் வந்து இன்ஜினியர்கிட்டே இல்லை ஒரு மேஸ்திரிக்கிட்டே கொடுத்து கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. ஸோ யாருக்கிட்ட கொடுத்து பண்ணுறதாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே பண்ணுறதாக இருந்தாலும் நம்ம பில்டிங்கோட ஸ்டெப் பை ஸ்டெப் முறை கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு பில்டிங் வந்து கீழேருந்து மேல் நோக்கி நிற்கிது அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ அது என்னென்ன ப்ராசஸ் நம்ம குழி எடுக்கிறோம், ஸோ அதுக்கப்புறமா லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜில் பெயிண்டிங் வரைக்குமே என்னென்ன ஒர்க் இருக்குது, அது எந்தெந்த நேரத்தில் செய்கிறதா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக். நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே போல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம கட்டுமான சம்மந்தமான தகவல்கள் பற்றி நம்ம சேனலில் வீடியோஸாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக பூமியில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு பில்டிங்குமே புவியீர்ப்பு விசைக்கு நிகர் எதிராக வந்து அந்த ஃபோர்ஸை செயல்பட்டு அந்த பில்டிங் வந்து நிற்க ஆரம்பிக்குது. ஸோ அப்படி நிற்கக்கூடிய பில்டிங் ப்ராப்பராக ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணி தான் நிற்கிதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ப்ராப்பராக ஒரு 50 வருஷம் நம்ம பில்டிங் ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் டிசைன்கிறது தேவை. ஸோ அப்படி செய்யக்கூடிய வேலையாட்கள், டெக்னிக்கல் பர்சன் அப்படிங்கிற ஒரு முறைகள் வந்து கட்டாயமாக நம்ம ஒரு நல்ல பில்டிங் கட்டுறதுக்கு தேவைப்படுது. ஸோ இது அடிப்படையான விஷயம். ஸோ இப்போ நம்ம ப்ராஜெக்டை நாமளே கட்ட போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, ஃப்ளோர் பிளான் ரெடி பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஃப்ளோர் பிளானுக்கு ஸ்ட்ரக்சரல் டிசைன் வந்து ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம சரியான மார்க்கிங் வந்து நம்ம பண்ண ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் லெவல் நம்ம பில்டிங்கில் ஸ்டார்டிங் பூமி பூஜை போட்டதுக்கு அப்புறமா நம்ம மார்க்கிங் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மார்க்கிங் வந்து கரெக்டாக 90 டிகிரி ஆங்கிளில் அந்த நூல் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ 4 மூலையுமே வந்து 90 டிகிரியில் ஆங்கிளில் இருந்தால் மட்டும்தான் நம்ம பில்டிங் ஸ்ட்ரைட்டாக கட்டியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இல்லைனா கிராஸ் அடிக்கும், டைல்ஸ் போடும்போது கிராஸ் வரும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு சரியான மூலை மற்றும் டயகனல் வந்து நம்ம ப்ராப்பராக செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா எஸ்கவேஷன், இது வந்து ஜேசிபி வச்சு பண்ணலாம், இல்லை நம்ம ஹேண்ட்மேடாக ஆட்களை வச்சு நம்ம பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அது அந்தந்த ஏரியாவில் உள்ள சுச்சுவேஷனை பொறுத்து அது அமையும். ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா நம்ம குழியை வந்து ப்ராப்பராக ஒரு 10 குழி இருக்குதா இல்லை 20 குழி இருக்குதுன்னா 20 குழியோட அடிமட்டம் ஒரே லெவலில் இருக்குதாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் நம்ம பண்ணக்கூடிய எல்லா ப்ராஜெக்ட்டுமே 6 அடி நம்ம நோண்டுவோம். ஸோ அந்த 6 அடி எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, ஸோ நான் எந்த இடத்துல பள்ளமாக இருக்குது அதுலேருந்து 6 அடி எடுத்து ஸோ மேடான பகுதியில் இருக்கக்கூடிய குழி வந்து கரெக்டாக இந்த லெவலுக்கு அது இருக்குதாங்கிறத நம்ம செக் பண்ணி உறுதி செய்யணும். ஸோ அப்போ தான் வரக்கூடிய லோடு எல்லாமே ஒரே ஈவனாக வந்து நம்ம செட்டில்மெண்ட் ஆகும். ஸோ நம்ம ப்ராப்பராக அந்த ஃபுட்டிங் கீழே. ஸோ இந்த ஒரு ப்ராசஸை நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, ஒரு 3 அங்குலத்துலேருந்து ஒரு 6 அங்குலம் வரைக்குமே நம்ம வந்து மணல் போடுவோம். ஸோ அதாவது நம்ம 1.5 ஜல்லி போடுறதுக்கு முன்னாடி குழிக்குள்ளே ஒரு 3 அங்குலத்துலேருந்து 6 அடி வரைக்குமே அந்த ப்ராப்பராக அந்த லெவலிங் செக் பண்ணிவிட்டு நம்ம மணல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம 1.5 ஜல்லியை வந்து நம்ம பேக் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இந்த 1.5 ஜல்லி எதுக்காக அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு மேலே நம்ம காலம் நிப்பாட்டி கான்க்ரீட் போடுறதுக்கு முன்னாடி கீழே உள்ள சர்ஃபேஸ் வந்து வெறும் மணலாக இருந்தது அப்படின்னா அது சரியான பிடிப்பு இருக்காது, ஒரு ஈவனான ஒரு சர்ஃபேஸாக இருக்காதுங்கிறதுக்காக ஒரு லெவலான ஈக்குவலான ஒரு பிசிசி வந்து நம்ம போடுறோம். இந்த பிசிசி எல்லாம் ஓவராலாக முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து காலத்தோட பொசிஷனை வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். காலத்தோட பொசிஷன் எந்த இடத்துல இருக்குது, எந்த ஃபேஸிங் பார்த்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வடக்கு பக்கமாக இருக்கா தெற்கு பக்கமாக இருக்கா அப்படிங்கிறது இந்த காலத்து. இப்போ ஒரு அடி காலம் இருக்குது அப்படின்னா சுவருக்கு நேராக வருதா இல்லை சுவர்லேருந்து அப்செட் ஆகி வெளியில் வருதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைன் படி அந்த காலத்தோட பொசிஷனை வந்து நம்ம ஷூ மார்க்கிங் பண்ணணும். ஸோ இந்த ஷூ மார்க்கிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மேட்டை இறக்கிட்டு காலத்தை வந்து அந்த மார்க்கிங் பண்ணுறதுக்கு நேராக வந்து காலத்தோட வந்து பொசிஷனை கரெக்டாக உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபூட்டிங்கோட டெப்த் என்ன, ஸோ இப்போ ஃபூட்டிங்கோட டயக்ராமில் என்ன இருக்குது, 1 அடி இருக்கா 1.25 அடி இருக்கா 1.5 இருக்கா அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு ஸோ அந்த பிசிசிலேருந்து டேப்பு வச்சு நம்ம வந்து 1.5 அடினா 1.5 அடிக்கு ஒரு பிட்டு கம்பியை வச்சு நம்ம லெவல் பண்ணி கட்டிடணும். ஸோ அது எதுக்காக அப்படின்னா, நம்ம கான்கிரீட் போடும்போது அந்த உயரம் வந்து அவசரத்தில் தெரியாது. அதே போல் நம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த உயரத்தை வந்து சரியாக அந்த கட்டுக்கம்பி கட்டியோ இல்லை மார்க்கிங் பண்ணி அப்படின்றதுன்னா கட்டாயமாக தெரியாது. அதனால தான் ஒரு பிட்டு கம்பி வச்சு கட்டும்போது ஸோ நம்ம குத்தும்போது கரெக்டாக அந்த லெவலில் கான்கிரீட் வந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த லெவலுக்காக அது கட்டுறோம் நம்ம. ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா காலத்தை நம்ம ரைஸ் பண்ணி இந்த கிரவுண்ட் லெவல் வரைக்கும் கொண்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமா கிரேட் பீம், இந்த எல்லா காலத்தையுமே வந்து டைப் பண்ணுற அளவுக்கு ஒரு கிரேட் பீம் வந்து நம்ம அமைப்போம். ஸோ இந்த கிரேட் பீமில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நிறைய இடத்துல தவறு என்ன அப்படின்னா, ஸோ நம்ம கிரவுண்ட் லெவல் இருக்குது அப்படின்னா, ஸோ அதாவது ஃப்ளாட்டோட மேமட்டம், ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃப்ளாட்டோட மேமட்டம் இருக்குதுன்னா அந்த ஃப்ளாட்டோட மேமட்டத்துலேருந்து ஒரு குறைஞ்சது ஒரு 4 அங்குலத்துலேருந்து 1/2 அடியாவது அதை பள்ளம் எடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பீமை உட்கார அளவுக்கு பார்க்கணும். நிறைய இடங்களில் வந்து நம்ம ஃப்ளாட்டோட மேல் லெவல்லே வந்து பீமை உட்கார வச்சு அதுக்கு மேலே ரைஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு ஸோ பீம் வரக்கூடிய ஏரியாவில் குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 அடிக்கு நம்ம பள்ளம் எடுத்துட்டு அதற்கு கீழே வந்து பீம் அமைக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதற்கப்புறமா டோட்டலாக நம்ம பேஸ்மெண்ட்டோட உயரத்தை வந்து நம்ம கணிச்சு அதற்கேற்ற போல் நம்ம
பேஸ்மெண்ட் வந்து பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பிரிக் ஒர்க்கில் நம்ம எவ்வளோ உயரம் தூக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து மேலே வரக்கூடிய பெல்ட் வந்து நம்ம போடணுமா போட வேணாமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு 2 அடிக்கு தான் வருது அப்படின்னா பெல்ட்டுங்கிறது ஒரு விஷயம் தேவை கிடையாது. ஒரு மெலிதான கான்கிரீட் டிபிசிங்கிற ஒரு முறையில் அந்த கீழே இருக்கக்கூடிய வாட்டர் பெனிட்ரேஷன் ஆகி மேலே வரக்கூடிய செவுத்தில் வராமல் இருக்க நம்ம ஒரு மெலிதான ஒரு கான்கிரீட் போட்டாலே போதும். இதுவே நம்ம பேஸ்மெண்ட் உயரம் 4 அடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா கட்டாயமாக ஒரு 4.5 இன்ச் பெல்ட்டாவது ஓவராலாக டைப் பண்ணி நம்ம பிளிந்த் லெவல்னு சொல்லுவாங்க, அதாவது நம்ம டைல் போடக்கூடிய மட்டம்ங்கிற அந்த லெவலுக்கு வந்து பிரிக் ஒர்க்லேயே மட்டம் கட்டி அந்த 4 இன்ச்சோட 4 அடி வருது அப்படின்னா ஸோ அந்த லெவலில் வந்து நம்ம ஓவராலாக டைப் பண்ணி கான்கிரீட் வந்து நம்ம போடுவோம். ஸோ இதற்கப்புறமா நம்ம பேஸ்மெண்ட் பூசி வேலை, அதுக்கப்புறமா சாயில் வந்து நம்ம பேக்ஃபில் பண்ணுவோம். ஸோ இந்த சாயில் வந்து நம்ம மேக்ஸிமம் கிராவல் போகலாம், இல்லை சவுடு மணல் போகலாம், எதுவாக இருந்தாலுமே இதில் வந்து வெறும் மணல் மட்டும்தான் உள்ளே வந்து நம்ம கொட்டணும். இதில் வந்து டெப்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க, நிறைய இடத்துல வந்து இந்த பில்டிங்கோட டெமாலிஷ் பண்ணி எடுத்து அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே நம்ம கொட்டக்கூடாது. ஸோ அதுமாரி பண்ணணும் அப்படின்னா ஃப்ளோரிங் வந்து உட்காரதுக்கான வாய்ப்பு நிறைய சதவீதம் வந்து கூடுதலாகவே இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தால் நம்ம வந்து உள்ளே கொட்டக்கூடிய மணல் கரெக்டான மணலாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கல்லாக இருந்தது அப்படின்னா அது உடனடியாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கன்சால்டேஷன் பாறை போடுறது நடக்கணும். ஸோ அந்த பாறை போடுறதுலேயே ரொம்ப கவனம் இருக்கணும். ஒவ்வொரு இன்ஜினியர் நீங்கள் கட்டுறதாக இருந்தாலும் சரி, மேஸ்திரி பண்ணுறதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டக்கூடிய ஒவ்வொரு வீட்டின் உரிமையாளராக இருந்தாலும் சரி, இந்த பாறை போடுறதுல இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கட்டாயமாக தேவை. அந்த இடத்துல நம்ம தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா டோட்டல் ஃப்ளோரிங் உட்கார ஆரம்பிச்சதுன்னா நம்ம ஃப்ளோரிங்கோட காஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது மிகப்பெரிய லெவலில் பொருட்செலவுகள் உண்டாகும். ஸோ இந்த கன்சல்டேஷன்லேயே ஸோ இதுக்கப்புறமா நம்ம பிரிக் ஒர்க்கை திரும்பி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 7 அடி வரைக்கும் நம்ம ரைஸ் பண்ணலாம் லிண்டல் போடுற மட்டத்துக்கு. ஸோ அதுக்கு கீழே நம்ம விண்டோஸ் எங்கெங்கே வருது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம முடிவு செஞ்சு அந்தந்த இடத்துல கட்டுவலைக்கு உண்டான ப்ரொவிஷன் எல்லாத்தையும் ஓப்பன் ஏரியாவில் கொடுத்துக்கணும். இதில் முக்கியமான விஷயம், நம்ம எங்கெங்கே விண்டோஸ் வருதோ அதற்கு கீழே கரெக்டாக சில் பீம் அமைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ என்ன காரணம் அப்படின்னா அந்த விண்டோக்கு கீழே, அதாவது ஜன்னலுக்கு கீழே ஒரு 45 டிகிரி கோணத்தில் ஒரு கிராக்ஸ் வந்து டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ அந்த இடத்துல ஓப்பன் இருக்கிறதால சடனாக அந்த இடத்துல லோடு ஆக்ட் ஆகும்போது கிராக்ஸாக வந்து அந்த கிராக் டெவலப்மெண்ட் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஜன்னல் ஒரு 4 அடி இருக்குதுன்னா பக்கத்தில் ஒரு 3/4 அடி பேரிங் கொடுத்து ஒரு 5 அடிக்கு சில் லெவல் கான்கிரீட் வந்து நம்ம அமைக்கணும். அதே போல் 4.5 இன்ச் செவுரு போடுறோம் அப்படின்னா எவரி 2.5 அடிக்கு ஒரு தடவை வந்து நம்ம சில் லெவல் கான்கிரீட் அமைக்கிறது ரொம்ப முக்கியம் 4.5 இன்ச் செவுரை பொறுத்த வரைக்கும். அதே போல் ஜன்னல் ஓப்பனிங் வர இடத்துல ஜன்னலுக்கு கீழே வந்து நம்ம சில் கான்கிரீட் வந்து அமைக்கிறது ஒரு நல்ல விஷயம். இதற்கு அப்புறமா நம்ம லிண்டல். ஸோ இந்த லிண்டல் வந்து நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக போகிறீங்க அப்படின்னா கட் லிண்டல் அப்படிங்கிறதே போதும். ஸோ அதாவது விண்டோஸ் டோர்ஸ் எங்கெங்கே வருதோ அதற்கு மேலே வந்து நம்ம ஒரு 1/2 அடிக்கு வந்து டெப்த் வச்சு நம்ம கான்கிரீட் வந்து அந்த இடத்துல பிளேஸ் பண்ணுறது. அது கீழே நம்ம சில் லெவலுக்கு போட்டது போலயே நம்ம பக்கத்துக்கு 3/4 அடி பேரிங் கொடுத்து ஓப்பன் ஒரு டோர் ஓப்பனிங் வந்து 4 அடி இருக்குது அப்படின்னா இந்த சைடு ஒரு 3/4 இந்த சைடு ஒரு 3/4 1/2 5 அடிக்கு வந்து மேலே ஓப்பனிங்க்கு மேலே வந்து ஒரு பீம் போட்டு நம்ம கான்கிரீட் அமைக்கிறது. ஸோ இந்த மாதிரி கட்லின்ட்டலே வந்து நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு போதும். பீம்ஸை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக ரூஃபில் வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஸ்லாபில் இருக்கக்கூடிய கம்பி பீம்லேயே டச் ஆகிடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்லாபோடைய மொத்த லோடுமே அந்த பீம் மூலியமாக காலத்துலேருந்து இறங்கி ஃபூட்டிங் வந்து ஈவனாக வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும். இதை நம்ம லிண்டலில் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் பல விதமான ஸ்ட்ரக்சரல் டிசைன்லேயே நம்ம ப்ராப்பராக அதை கொண்டு வரணும், அந்த இடத்துல தான் பீம் போடணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது வந்து காஸ்ட் கட் பண்ணணும் அப்படின்னா நம்ம லிண்டல்லே கொடுத்து சன்சைட் லாஃப்ட்லாம் நம்ம ஈஸியாக இழுத்துக்கலாம். இல்லை பட்ஜெட் வந்து பிரச்சனை இல்லை, நல்ல முறையில் நம்ம கட்ட போகிறோம் அப்படின்னா ப்ராப்பர் ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்னா பீமை வந்து ரூஃபில் கொடுக்கறது. இல்லை பட்ஜெட் வைஸ் நம்ம கம்மி பண்ண போகிறோம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னது போலவே கட்லின்டல் வச்சுருப்போம். ஸோ அதில் ஏதாவது சன்ஷேட் இழுக்கிறதா இருந்தாலும் சரி, லாஃப்ட் உள் சைடு ரூமில் வரக்கூடிய லாஃப்ட் வரதா இருந்தாலும் சரி, அதுக்காக இந்த கட்லின்டல் வந்து தேவையில்லாத ஒரு செலவாக இருக்குங்கிறதுக்காக பீமையை கீழே கொடுத்துட்டு இந்த லாஃப்ட் சன்ஷேட் எல்லாத்தையும் இழுத்துக்கலாம். மேலே வரக்கூடிய பீமை வந்து கீழே கொடுத்ததால நம்ம ரூஃபை வந்து கட்டுவலையிலே உட்கார வச்சுருவோம். ஸோ அந்த ஒரு கான்செப்டில் தான் ஒரு காஸ்ட் கட் பண்ணுறதுக்காக இந்த முறை வந்து இப்போ பரவலாக எல்லா இடத்துலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ப்ராப்பர் ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக ஒரு அமௌண்ட்டை நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா ப்ராப்பரான கட்டிடத்தை வந்து நம்ம கட்ட முடியும். பீம்ஸ் எல்லாமே ரூஃபில் போய்டும். கட்லின்டல் ஓவராலாக கட்லின்டல் கொடுக்காம எங்கெங்கே ஓப்பனிங் வருதோ அந்த இடத்துல மட்டும் லிண்டல் ப்ரொவிஷன் கொடுத்து லாஃப்ட்டு சன்செட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ இது எல்லாம் முடிஞ்சிட்டு கான்கிரீட் நம்ம ரூஃப் கான்கிரீட் போட்டதுக்கப்புறமா க்யூரிங் ப்ராசஸ். ஸோ இந்த க்யூரிங் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட் ஒவ்வொரு விஷயத்துலையுமே இருக்குது. நம்ம ரூஃப் போட்டு க்யூரிங் பண்ணுறதுக்கு அப்படின்னா குறைஞ்சது ஒரு 21 நாள் நம்ம தண்ணீர் நிப்பாட்டி வைக்கணும். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஷட்டரிங்கை வந்து ரிமூவ் பண்ணுவோம். ஸோ நம்ம பலகை அடிச்சதாலும் சரி, இல்லை ஷீட் வச்சு பண்ணியிருந்தாலும் சரி, அதை ஃபுல்லாகவே 21 நாளைக்கு மேலே வந்து நம்ம டீசென்ட்ரிங் பண்ணிடலாம். இந்த கட்டு வேலை பூச்சி வேலைக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் வந்து நம்ம தண்ணீர் விடணும். ஸோ அது வந்து காலையிலையும் விடணும், ஈவினிங்கும் வந்து நம்ம தண்ணீர் விட்டுருக்காங்களா
அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா 2 முறைங்கிறது நம்ம கட்டாயமாக விடணும். ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் தான் நம்ம கண்டினியூஸாக விட போகிறோம். ஸோ அதை ப்ராப்பராக ஒரு நாளையில் 2 தடவை வந்து நம்ம அதை சுவரை வந்து காய விடாமல் வச்சுருந்தாலே போதும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சாலே அந்த கட்டடத்துக்கு உண்டான அந்த ஏர் கிராக்ஸ், அந்த சிங்கேஜ் கிராக்ஸ் போன்ற பல வகையான கிராக்ஸுகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறமா ஓவராலாக சென்ட்ரிங்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா எலக்ட்ரிக்கல் பைப்லைன்லாம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் பைப்லைன்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா விண்டோஸ் வந்து எந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேர் பூச்சி வேலை செய்துட்டு வைக்கலாம்பாங்க, பூச்சி வேலைக்கு முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக நம்ம வைக்கிறதுங்கிறது பூச்சி வேலைக்கு முன்னாடியே நம்ம வச்சுட்டா தான் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா பூச்சி வேலை இங்கே செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடச்சி ப்ராப்பராக வச்சுட்டு முடிச்சதுக்கப்புறமா ஸோ நம்ம பூசும்போது ஒரே லெவலில் லேபர்ஸ் வந்து ஒரே கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்துடுவாங்க. இதுவே வந்து பூச்சி வேலை நம்ம செஞ்சுட்டு பூசுறதா இருந்தாலும் ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணி விடுவோம் பூச்சி வேலை செஞ்சுட்டு, அப்புறம் மரம் வச்சுட்டு திரும்பி அது ஒரு டச்சை பார்த்து நம்ம பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தேவையில்லாத காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நம்ம மரத்தை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம ரூஃப் கான்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி மரம் எடுத்துகிட்டு நம்ம அதுக்கு உண்டான சீசனிங்லாம் முடித்து நம்ம ப்ராப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம பூச்சி வேலைக்கு முன்னாடியே வந்து இந்த மார்க்கிங்லாம் பட்டன் மார்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த மார்க்கிங்காக ப்ராப்பராக செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம விண்டோஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். டோரோட ஃப்ரேம் எல்லாத்தையுமே ஓவராலாக நம்ம ப்ளேஸ் பண்ணி ஸோ நம்ம பிளாஸ்டிக் ஒர்க்கை ஓவராலாக கம்ப்ளீஷன் முடிச்சிடலாம். ஸோ அவுட்ரு ப்ளஸ் இன்னர் எல்லாத்தையுமே சேர்த்து சொல்கிறேன். பட் இந்த பூச்சி வேலையில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மார்க்கிங் பட்டன் மார்க்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா கலவகனை கூடுதலாகலாம் கம்மியாகலாம், மட்டப்பழகு வந்து ஈவனாக வரணும் அப்படின்னா கட்டாயமாக நம்ம பட்டன் மார்க் வச்சு தான் நம்ம பூசணும். ஸோ இதில் இப்படி பண்ணும்போது தான் சரியான கணத்தில் வருதா அப்படிங்கிறது, எங்கேயாவது ஒரு இடத்துல பீம் ப்ரொஜெக்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல லைட்டாக சிப் பண்ணி எடுத்துகிட்டு கரெக்டாக ப்ராப்பராக ஒரே லெவலில் நம்ம பூச முடியும். ஸோ அப்படி பண்ணணும் அப்படின்னா லேபரும் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். நம்ம நினச்ச ஒரு மெட்டீரியல் தான் அதுக்கு செலவாகும். கூடுதல் மெட்டீரியல்ஸ் நம்ம எக்ஸ்பெக்டேஷனில் இல்லாத மெட்டீரியல் அங்கே தேவைப்பட போகிறது கிடையாது. நம்ம நினச்ச அளவுக்கு அந்த கணம் இருந்ததுன்னா அந்த காஸ்ட்டுங்கிறது சரி, அந்த லேபரும் சரி, நம்ம எதிர்பார்த்த லெவல்லே நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு வர முடியும். ஸோ இதற்கப்புறமா நம்ம வீட்டுடைய அழகு சாதன பொருட்களான பெயிண்டிங், டைல்ஸ், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த பெயிண்டிங் ப்ளஸ் டைல்ஸ் வந்து டைல்ஸ் போட்டுட்டு பெயிண்டிங் அடிக்கலாமா, இல்லை பெயிண்டிங்கை முடிச்சுட்டு டைல்ஸ் பண்ணலாமா, அப்படி நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கும். ஸோ நம்ம மேக்ஸிமம் பட்டி பார்க்குறோம் அப்படின்னா 2 கோட்டு பார்ப்போம். ஸோ அதில் முதல் கோட்டு மட்டும் கரெக்டாக பிளான் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம டைல்ஸ் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த டைல்ஸ் வேலைகள் முடிச்சதுக்கப்புறமா அதற்கு மேலே வந்து சேஃப்டிக்காக பிஓபி இல்லை வெறும்னே அந்த அட்டையாவது நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம பெயிண்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்டூல் வச்சுருப்பாங்க, அதில் வந்து நம்ம தூக்கி அங்கங்கே ஷிஃப்ட் பண்ணும்போது கிராச்சஸ் வந்து அதிகமாகும் டைல்ஸில். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பிஓபி போகலாம், இல்லை ஒரு அட்டையாவது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி லேபர்கிட்ட நம்ம சொல்லி நம்ம கிட்ட இருந்து பார்க்குறது ஒரு விஷயம். ஸோ அப்போ டைல்ஸ்லாம் முடிச்சதுக்கப்புறமா 2வது கோட்டு பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்து முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஒரு கோட்டு ப்ரைமர், 2 கோட்டு எமல்சன் வச்சு நம்ம பிளான் பண்ண வீட்டை வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு வர முடியும். ஸோ இதுக்கு அப்புறமா நம்ம இந்த எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அப்பப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணுற வேலையாக இருக்கும் அந்த ஸ்டேஜில். ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுடைய ஃபைனல் ஸ்டேஜை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஸ்டார்ட் டு எண்டு இவ்வளவு வேலைகள் வந்து இருக்குது. இந்த ஒவ்வொரு வேலைக்குமே ஒவ்வொரு விதமான யூனிக்கான ஒரு விஷயங்கள் இருக்குது. அந்த வேலை செய்கிறோம் அப்படின்னா அது என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு கான்கிரீட் போகிறோன்னா அப்படின்னா அந்த கான்கிரீட்டு அந்த இடத்துக்கு தேவையா தேவை இல்லையா, இந்த கம்பி போடுறோம் அப்படின்னா இந்த கம்பி தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற ஒட்டு மொத்தமாக நம்ம அந்த இடத்துல ஒரு டெக்னிக்கல் நம்பர் இருந்தால் தான் பண்ண முடியும். இப்போ நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் எல்லாமே நம்ம வாங்கிடலாம். ஸோ அந்த வாங்கிட்டு நாம் அதை எக்ஸிக்யூஷன் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அது தொழில் சார்ந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம எக்ஸிக்யூஷன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம அது சரியாக தான் பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து நமக்கு தெரியாமலே நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அப்போ ஒரு இன்ஜினியரை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஜினியரை நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஃபுல்லாக கட்டணும் அப்படிங்கிற ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸோ எந்தெந்த முக்கியமான ஸ்டேஜ் லெவலில் அந்த இன்ஜினியரை வரவழைத்து இது சரியாக தான் பண்ணியிருக்காங்களா. இப்போ ரூஃப் கான்கிரீட் போடுறோம் அப்படின்னா நாளைக்கு கான்கிரீட்னா இன்றைக்கே வந்து இன்ஜினியர்ஸ் வர வச்சு கம்பியெலாம் சரியாக கட்டியிருக்காங்களா, கான்கிரீட் அன்னைக்கு வர வச்சு கான்கிரீட்டோட கிரேடு சரியாக அந்த லெவலெலாம் செக் பண்ணி போடுறாங்களா அப்படிங்கிற ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம கூப்பிட்டு வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்க முடியும். இதில் பெரிய லெவலில் காஸ்ட் வந்து செலவாக போகிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு உண்டான ஒரு மினிமம் சார்ஜஸ் கேட்பாங்க, அதை மட்டும் நம்ம ப்ராப்பராக கொடுத்துட்டாலே போதும். ஸோ இப்போ நம்ம பார்த்த ஒவ்வொரு வேலையுமே தனித்தனியாக நம்ம சேனலில் வந்து வீடியோஸாக இருக்குது. இப்போ ஒரு கிரேடு பீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிரேடு பீம் சம்மந்தமான வீடியோஸ், இப்போ பெயிண்டிங், கான்கிரீட்டு, கம்பி கட்டுறது, இல்லை இப்படி இப்போ தனிப்பட்ட ஒவ்வொரு
வகையான வேலைகளுக்குமே நம்ம வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கட்டாயமாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் ஒரு வீட்டின் உரிமையாளராக இந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப் அடுத்தடுத்த வேலைகள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ இந்தபடி பிளான் பண்ணி போனீங்க அப்படின்னாலே போதும், நம்ம வீடு வந்து ஒரு இடத்துல திடீர்னு ஒரு ஸ்ட்ரகிள் இல்லாமல் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம வேலையை நிறுத்தாமையே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வீடு கட்டக்கூடிய இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ண மாட்டீங்க. ஸோ கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். La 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 la